வணக்கம் மை டியர் மக்களே. ஆக்சுவலி வந்துட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இந்த துறைப்பாக்கம் ரேடியல் ரோடில் தான் இருக்கும். இந்த கீழ்கட்டளை சிக்னல் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளைஓவர் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு சென்னையில் கூரை கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாணி கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மதிய டைம்லேயே இருக்கட்டும், நைட் டைம்லேயே இருக்கட்டும், எனி டைம் வந்துட்டு சுடு சுடு பிரியாணி கிடச்சிட்டே இருக்கும். இப்போ அவங்களுடைய அந்த பிரியாணி ஃபேக்ட்ரி தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு எனி டைம் முன்னாடிலாம் வந்துட்டு லாக்டவுன்லாம் முன்னாடி வந்து இங்கே இந்த பற்ற வச்ச அடுப்பு வந்துட்டு அணையவே அணையாதுப்பா. அந்த லெவலில் வந்துட்டு ஒரு 35 kg 50 kg இவ்வளோ பிரியாணி பண்ணிட்டு இருப்போம். இப்போ இந்த லாக்டவுன்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த நைட் டைமில் வந்துட்டு 10 மணிக்கு மேலே கடை இருக்கக்கூடாது, இந்த ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனால தான் வந்துட்டு கொஞ்சம் லெவல் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே பிரியாணி செய்யறது பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு முறை பார்த்துருக்கேன் நேராகவே. ஸோ அதுக்கப்புறமா ஏன் இதை வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. அதுக்கப்புறமா தான் இதை வீடியோ பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே என்னன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து மதியத்துக்கு வேணுன்றது மார்னிங் 8:30 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ 8:30 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 11:30 மணிக்கெலாம் முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். தம் போட்டு எல்லாமே இறக்கி வைக்கிறது ஒரு 11 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னா, அதுக்கப்புறமா இப்போ மதியம் ஃபுல்லாக ஒரு 3 மணி வரைக்கும் அந்த பிரியாணி ஓடி முடியுதுன்னா மறுபடியும் நைட்டுக்கு வேணுன்றது அகைன் வந்து ஒரு 3:30 மணி 4 மணிக்கெலாம் வந்துட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எனி டைம் வந்து ஃப்ரெஷ்ஷான பிரியாணி சுடு சுடு பிரியாணி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நான் மெயினாக அந்த சென்னையில் கூரை கடை வந்து சூஸ் பண்ணேன். ஸோ இப்போ அந்த பிரியாணி ஃபேக்ட்ரியில் வந்து பிரியாணி செய்யறதுலாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நான் வந்துட்டு அது உங்களுக்கு எப்படி பண்ணாங்க, அதோட இதுக்கு முன்னாடி அது என்னன்னா 6 மாதத்திற்கு முன்பு அப்படின்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி அப்படியே ரீவைண்ட் பண்ணி போய் பார்ப்போம். ஃபாலோ மீ. ஆக்சுவலி மக்களே, இது என்னன்னா நீங்கள் இந்த பெட்ரோல் பங்க்லாம் பார்த்துருப்பீங்களா, இந்த லிட்டர் அளக்கிறதுலாம் வந்துட்டு அந்த இது மாதிரி வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த கேன் மாதிரி. அந்த மாதிரி வந்து இவங்க ரைஸ்லாம் வந்துட்டு அந்த கேஜி கணக்கில் அளந்து போடுறதுக்காக வந்துட்டு வச்சுருக்காங்க. பாகுபலி மாதிரி இருக்குல்ல வச்சுருக்கப்போ. எஸ், இதில் என்னென்னா இது 5 kg. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி விஞ்ஞானம் எப்படி விளையாடுது பாருங்கள், வேறு லெவலில் திங்க் பண்ணியிருக்காங்க. நான் இது நிறைய இடத்துல நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதில் வந்துட்டு அந்த ரைஸ்லாம் வந்துட்டு அளந்து போடுறதுக்காக இது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கூரைக்கடை வேறு பேர் தான் வந்துட்டு நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்குது. பட் யோசிக்கலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே யோசிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 7 கிலோ சிக்கன் கறி வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு இதில் என்னன்னா பாய் வந்து ஃபார்முலா சொல்ல போகிறாரு. நான் வந்து ஒவ்வொரு பொருளை வந்துட்டு நான் தான் ஆட் பண்ண போகிறேன். இன்றைக்கி பிரியாணியோட டேஸ்ட் வந்துட்டு எந்த லெவல் பயங்கரமாக இருக்க போகுதுன்னா அதுக்கு என்னுடைய கைப்போக்கு வந்து காரணம் அப்படின்னு நான் காலர் தூக்கிட்டு சொல்லுவேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. விறகடுப்பில் சமைக்கிறோம்ல, ஸ்மோக் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. பட் என்னன்னா கேஸில் சமைக்கிறத விட விறகடுப்பில் சமைக்கிறப்போ தான் வந்துட்டு அதோட டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் கண் எரியுது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து ஏலக்காய் எவ்வளோ பாய் போடணும்? ஏலக்காய் 30 கிராம் போடணும். 30 கிராம். இதில் நான் எப்படி அளந்து போடுறது? இது கரெக்டாக இருக்குமா? ஸோ இவ்வளோ ஏலக்காய் போட போகிறேன் நான். எஸ். நெக்ஸ்ட் வந்து பட்டை. தெரியுதுரா சொல்லாதீங்க. ஆக்சுவலி வந்துட்டு பட்டை போட்டாச்சு. அண்ட் ஏலக்காய் போட்டிருக்குள்ள எட்டக்காய் எங்கே அப்படின்லாம் கேட்காதீங்க. மதுரைமுத்து ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவருடைய வைப் வந்துட்டு எனக்கும் இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வரும், பெருசாக கெட்டுக்காதீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு லவங்கம் போட போகிறோம். இவ்வளோ லவங்கம் போடுறோம். ஆக்சுவலி வந்து முன்னாடியே சொல்லிட்டாருல அவர், நம்ம வந்துட்டு இன்றைக்கி 7 கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அதுக்குண்டான ஃபார்முலா தான் இது. என்ன கரெக்டான அளவுலாம் எனக்கு தெரியாது. ஸோ பாய் தான் வந்துட்டு இதில் வித்தக்காரர். ஸோ அவர் தான் வந்துட்டு நல்லாவே தெரியும். பச்சை மிளகா, இவ்வளோ பச்சை மிளகா, இது கும்பி பாக சிவாஜி அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அவ்வளோ பச்சை மிளகா போடுறோம்.
ஸோ வந்து நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும்ல, அதுக்காக தான். நான் வேறு இந்த ஏலக்கடை போகிறோம் ரொம்ப நேரமாக கையில் வச்சுருக்கேன். தெரிக்குது. இது ஆனியன் எவ்வளோ பாய் போட்டிருக்கோம், நம்ம எத்தனை கிலோ போட்டிருக்கோம்? இது வந்து 2 கிலோ ஆனியன். இது தடை செய்யப்பட்ட பகுதி மாதிரி இருக்கு, சும்மா வெடிச்சு சதறுது. எத்தனை கிலோ ஆனியன்? 2.5 கிலோ ஆனியன் வந்துட்டு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இனிமேல் ஆனியன்லாம் போட்டு அந்த பட்டை லவங்கம் பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாய் வந்து கலக்குவேன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நம்மளே வந்துட்டு பண்ணுவோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி கொட்ட போகிறோம். இது எவ்வளோ கிலோ பாய் இருக்கும் தக்காளி? இது தக்காளி 2 கிலோ. 2.5 கிலோ தக்காளி, 2 கிலோ வெங்காயமா? ஸோ இப்போ வந்துட்டு இவ்வளோ தக்காளியை கொட்ட போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு இவ்வளோ 7.5 கிலோ சிக்கன் இருக்கு, அதை கொட்ட போகிறோம். கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கு. அப்பா, எஸ், சக்ஸஸ். தண்ணி ஊற்றுவேன். சிக்கன் நல்லா வெந்து போச்சு. ஸோ இப்போ இதில் வந்து அரிசி கொட்ட போகிறோம். அரிசி போட்டு அப்படியே தம் போட வேண்டியதுதான். அது வெந்ததும் ஒரு கிண்டுவல்ல, அது அப்படியே போகும். அரிசி போடும்போது பொறுமையாக போட்டோம்.